அப்படி இன்னும் முடிச்சிட்டா. செம கிறிஸ்பியான ஒரு நான் அமராவதி சிக்கன் கறி. காரம் செமையா இருக்கு. லெக் பீஸோட பிரியாணி ஆரம்பிப்போம். ஹைதராபாதி தம் சிக்கன் பிரியாணி சூப்பரா இருக்குங்க. சிக்கன் பிரியாணி, பன்னீர் டிக்கா, சிக்கன் 555, அமராவதி சிக்கன் கறி, தால் தடுக்கா, மேங்கோ லஸ்ஸி. Hey guys, நான் பிரதீப். எல்லாரும் சூப்பரா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக்கரிங்ல இருக்கிற சார்மினார்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோங்க. இவங்க வந்து நிறைய பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. பிக்கரிங், ஸ்கார்ப்ரோ, பிட்பி, மார்க்கம்னு நிறைய இடத்துல இருக்கு. இவங்களோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாதி குசின். ஹைதராபாதி பிரியாணிலேருந்து ஆந்திரா குசின்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. என்னெல்லாம் இருக்குது, அது எப்படிலாம் இருக்குது அப்படின்றத நம்ம வாங்கி ட்ரை பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம சேனல் க்ரோ வரதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக போஸ்ட் பண்ணுற வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். ஓகே, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே கைஸ், நம்ம சார்மினார்லேருந்து எல்லாத்தையும் அழகாக பிளேட் பண்ணிட்டோம் வழக்கம் போல். செம்ம பசியில இருக்காங்க. என்னென்ன இருக்குன்னு உங்ககிட்ட நான் தனியா காமிச்சேன். பட் அகைன் சொல்லணும் அப்படின்னா, இங்க தால் தட்கா இருக்கு, அமராவதி சிக்கன் கறி வச்சிருக்கேன், அப்புறம் பன்னீர் டிக்கா, சிக்கன் 555, அப்புறம் பிரியாணி, பட்டர் நான், கார்லிக் பட்டர் நான், அப்புறம் ரொம்ப காரமா இருந்துச்சுன்னா குடிக்கிறதுக்கு கொஞ்சம் லஸ்ஸி. என் கூட வந்துட்டு 2 பேர் வழக்கம் போல இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து தான் சாப்பிட போறோம். ஏன்னா ஃப்ரைடே ஈவினிங்ன்றதுனால ஜாலியா அப்படியே சாப்பிட்டு எப்படி இருக்குன்றத உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பன்னீர் டிக்கால இருந்து ஆரம்பிக்கலாம். நல்லா பாத்தீங்கன்னா ஒரு சார்டா அந்த ஒரு ஃபிளேவரும் இருக்கு, லுக்கும் இருக்கு. உள்ள நல்லா செம சாஃப்டா இருக்கு. ஸோ பன்னீர் டிக்கா வந்துட்டு பார்க்க செம கலரா இருக்குங்க. அண்ட் அந்த ஒரு சார்டு லுக்கும் இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தனியா சாப்பிட்றேன், அப்புறம் இந்த சட்னியோட சாப்பிட்றேன். சூப்பரா இருக்கு. நல்லா உள்ள அந்த ஒரு ஸ்பஞ்சு ஃபீலிங் இருக்கு. செம சாஃப்டா அந்த பன்னீர். வெளில பாத்தீங்கன்னா தந்தூரியோட அந்த ஒரு சார்டு ஃபிளேவர் பார்க்க எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க டேஸ்டும் இருக்கு. சூப்பரா இருக்கு டேஸ்ட். இந்த மின்ட் சட்னியோட எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். மின்ட் சட்னியோட சூப்பரா இருக்கு. சட்னியோட செம்ம சூப்பரா இருக்குங்க. அந்த மின்ட் சட்னியோட ஃபிளேவரு, அதோட இந்த பன்னீர் டிக்கா, அந்த தந்தூரியும் மின்ட் சட்னியும் எப்பவுமே ஒரு அல்டிமேட் காம்பினேஷனா தாங்க இருக்கும். செமையா இருக்கு டேஸ்ட். சட்னியோட சும்மா சாப்பிட்டுருக்கேன். ஏன்னா டிக்கா பீஸ் கொடுத்தாலும் அது உள்ள அந்த பன்னீர் ஒரு அந்த சாஃப்ட்னஸ் போல எப்படி இருக்கு, செமையா இருக்குல்ல. இதோட பன்னீர் டிக்கா ஸ்டார்டர்ஸ் செம்ம சூப்பரா நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சட்னியோட இது அல்டிமேட் காம்பினேஷன். நீங்க செமையா இருக்கு. அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வாவ் ஃபேக்டர் கொடுக்குது. சிக்கன் 555 நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இருக்கா எல்லாருக்கிட்டையும் சிக்கன் 555? சிக்கன் 555 செம்ம சாஃப்டா இருக்கு. காரம் நல்லாவே தெரியுது எனக்கு. சாஸ் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். செம்மையா இருக்கு அந்த சாஸ். பாத்தீங்கன்னா இவங்களுக்கு காரம் கம்மியா இருக்குன்றாங்க, எனக்கு காரம் நல்லாவே தெரியுது. சிக்கன் செம்ம சாஃப்டா சூப்பரா வெந்திருக்கு. போன்லெஸ் சிக்கன் தான். அதை விட இந்த சாஸ், வாட் எவர் த சாஸ் என்ன மிக்ஸ் பண்றாங்கன்றது தெரியல. பட் ஒரு சூப்பரான ஒரு ஸ்பைசி ஃபிளேவர் இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா கேஷ்யூ நட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த கேஷ்யூ நட்டோட இது சாப்பிட்றதுக்கு செமையா இருக்கு. இதோட இந்த மின்ட் சட்னி போதான்னு பார்க்கலாம். தந்தூரியோட தான் சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த பன்னீர் டிக்காவும், அதாவது ஒரு தந்தூரி பிளேவர்ல ஒரு என்ன டிஷ் வாங்கினாலும் அதுவும் இந்த மின்ட் சட்னி தான் செமையா போகுது. இந்த சிக்கனோட அவ்வளவு சூப்பராலாம் போல. இந்த சிக்கனோட அவங்க கொடுக்கவும் கிடையாது. நம்ம சும்மா டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், அவ்வளவு சூப்பரா போல. பட் இது சிக்கனே தனியா செமையா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ என்ன உண்மையை சொல்ல மாட்டேற? அப்புறம் அப்படியே எரியுது. பிரியாணி பிரியா ஆர்டரா போலாம் தானே சொன்னேன். நான் பாரு எவ்வளவு அழகா ஆர்டரா போயிட்டு இருக்கா. நீ பிரியாணி என்ன முடிச்சிட்டா? சூப்பரா இருக்கு. இல்ல எனக்கு ரொம்ப பசினால தெரியுதான்னு தெரியல.
அடுத்தது என்ன, இப்போ உங்க ஆர்டர்ல பிரியாணி போகணுமா நான் போகணுமா? நான் ஓகே. அடுத்தது பட்டர் நான். கொஞ்சம் லேட்டா சாப்பிட்றோன்றதுனால கொஞ்சம் லைட்டா அப்பளம் மாதிரி ஆயிடுச்சு. உடச்சி சாப்பிடுவோம் நான். இப்போ நானோட எது சாப்பிடுறது, அமராவதி சிக்கன் கறி இருக்கு, அதோட சாப்பிட்டு பார்ப்போம். செம கிறிஸ்பியான ஒரு நான்ங்க. நானும் அமராவதி சிக்கன் கறி எப்படி இருக்குன்றத பார்ப்போம். சூப்பரா இருக்கு. லேசா உப்பு கொஞ்சம் அதிகம் அமராவதி சிக்கன் கறியில. பட் அதுக்கான காரமும் நல்லா காஞ்ச மிளகாலாம் போட்டிருக்காங்க, அந்த காரம் நல்லா தெரியுது. சூப்பரா இருக்கு. சிக்கனோட எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிக்கன் சூப்பரா வந்துருக்குங்க. செம்ம சாஃப்டா இருக்கு. காரம் செம்மையா இருக்கு. சூப்பரான ஒரு காரம். அமராவதி ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு சென்னையில. ஓகே. செம்ம காரமா இருக்கும். காரம் நல்லா தெரியுது. நல்ல காரம் தெரியுதுங்க சிக்கன் கறியில. இந்த நானும் பாத்தீங்கன்னா நாங்க லேட்டா கொண்டதுனால கொஞ்சம் ஹார்ட் ஆயிடுச்சு. பட் அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரன்ச்சியா சாப்பிட்ற அந்த ஒரு ஃபீல் நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருக்கு. யூஸ்வலா எனக்கு அந்த நான் வந்து சாஃப்டா இருந்து ஒரு லம்பி ஃபீலிங் நம்ம சாப்பிடும் போது இருந்துச்சுன்னா எனக்கு பிடிக்காது. லக்கிலி அந்த இது நம்மளுக்கு இல்ல. நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யூஸ்வல் நான் தான், நார்மல் நான் எப்படி இருக்குமோ அதே ஃபிளேவர் தான். பட் அந்த அமராவதி சிக்கன் கறியோட செமையா போகுது. இதை விட நம்ம ஒரு தோசையோ ஒரு இட்லியோ எடுத்து சாப்பிட்டோம்னா இன்னும் அல்டிமேட்டா போகும். ஏன்னா நான் வந்து ஒரு நார்த் இந்தியன் டிஷ்ன்றதுனால அதுவும் சவுத் இந்தியனும் ஒரு சூப்பர் காம்பினேஷன் நான் சொல்ல மாட்டேன். பட் ஸ்டில் இட்ஸ் குட். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அமராவதி சிக்கன் கறி. ரொம்ப ஸ்பைசியான சிக்கன் கறின்னு சொல்லலாம். அடுத்து இது என்னோட சாப்பிடுவோம். எனக்கு இது காரத்தோட உதறலாம் எரியுது. பட் அதெல்லாம் சாப்பிட எனக்கு பிடிச்சிருக்குது. எனக்கு செம பசின்னு நினைக்கிறேன். காரமா சாப்பிட்டதுனால கொஞ்சம் அப்படியே செல் டவுன் பண்ணோம். அதுக்கு தான் நம்ம வந்து இங்க நான் இருக்கு, தால் இருக்கு. ஸோ தாலை சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே அமைதிப்படுத்திக்கிட்டு அடுத்தது நம்ம பிரியாணிக்கு போயிடலாம். நானோட தால் மைல்டா, வாய்க்குள்ள ஏதோ மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி இருக்கு. நல்லா ரொம்ப காரசாரமா அப்படியே சாப்பிட்டு அப்படியே மைல்டா ஒரு தால் சாப்பிடும் போது அமைதியா நல்லா இருக்கு. ஒரு கம்ஃபர்ட் ஃபீலிங் நம்மளுக்கு கொடுக்குது. சும்மா போடணுமே, இதுலயும் நிறைய மசாலாலாம் எதுவுமே போடாம ரொம்ப சிம்பிளா கடுகு தாளிச்சு தக்காளி போட்டு வச்சிருக்காங்க. அதோட ஃபிளேவர் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. ரொம்பவே சூப்பரா இருக்கு இந்த தால் எனக்கு. அடுத்தது நம்ம பிரியாணி சாப்பிட போறோம். லெக் பீஸோட பிரியாணி ஆரம்பிப்போம். உங்களுக்கு லெக் பீஸ் கிடைக்கல இல்ல? அங்க ஒரு கால் இருக்கு. தொடையா? டேஸ்டிங் சிக்கன் லெக் பீஸ். நம்ம சாப்பிட்டு அப்படியே அந்த சூவியா இல்லாம ரொம்பவே அப்படியே டெண்டரா இருக்கு சாப்பிடறதுக்கு. பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம். பஞ்சவத்தின்னு ஒரு இந்தியன் கிராசரி இருக்குங்க, அங்க ஒரு ரசகுல்லா சூப்பரா இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்தேன். கடைசியா டெசர்ட்டுக்கு அதை சாப்பிட்டுக்கிட்டே எப்படி இருக்குன்னு சொல்றேன். ஹைதராபாதி தம் சிக்கன் பிரியாணி நல்லா மைல்டா இருக்கு. சொன்ன மாதிரியே ஃபிளேவர் நல்லா இருக்கு, ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கு. அந்த என்ன சொல்றது, இந்த கரம் மசாலா இருக்குல்ல, சின்னமன், காடமம், அந்த பட்டை லவங்கம் எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அதோட ஃபிளேவர் நல்லாவே தெரியுது. அதை அப்படியே தம் பண்ணி ஒரு ஃபிளேவர் நம்மளுக்கு வரும் இல்லையா, அந்த ஃபிளேவர் சூப்பரா இருக்கு. டிபிக்கல் ஹைதராபாதி தம் பிரியாணி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. இதோட இங்க ஒரு கிரேவி ஒன்று வச்சிருந்தாங்க. இந்த கிரேவியோட ஊத்தி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கிரேவில பாத்தீங்கன்னா பச்சை மிளகாவோட ஃபிளேவர் நல்லா தெரியுது. வேற என்ன போட்டுருக்காங்கன்னு தெரியல, பட் அந்த பச்சை மிளகாவோட ஃபிளேவர் சூப்பரா தெரியுது. அண்ட் ரொம்ப டாமினேட்டிங்கான ஒரு ஃபிளேவரும் இல்லாம மைல்டா இந்த பிரியாணி இருக்கும்போது அந்த பிரியாணியோட ஃபிளேவரை கெடுக்காம அதோட பிளெண்ட் ஆகி போகுது. சூப்பரா இருக்கு இந்த கிரேவியும். சூப்பரா இருக்குங்க. பிரியாணியோட கிரேவி, சிக்கன் ட்ரிபிள் ஃப்ரை எல்லாம் அப்படி கலந்து சாப்பிடும்போது செமையா இருக்கு சாப்பிட்றதுக்கு. 2 தட்டு 3 தட்டு வாங்கி பிரியாணி சேலஞ்சு பண்ணுவோம். பானிபூரி சேலஞ்சு போன வாரம் போட்டிருந்த வீடியோ
அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க, நம்ம அதே மாதிரி நிறைய சேலஞ்ச் பண்ணுவோம். ஏன்னா அதுக்கு ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க இங்க சாப்பிட்றதுக்குன்னு. இப்போ பிரியாணியோ அமராவதி சிக்கன் கறியோ எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். எனக்கு அந்த சிக்கன் கறியோட ஃப்ளேவர் தான் பயங்கரமாக தெரியுது. ரைஸில் போட்டு சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்கு. ஸ்டில் இட்ஸ் குட். பட் என்ன கேட்டிங்கன்னா பிரியாணியே தனியாக சாப்பிட்றது தான் நல்லதுன்னு சொல்லுவேன். வேணும்னா அது கூடவே கொடுக்குற இந்த கிரேவிலாம் வந்துட்டு அதுக்கு நல்லா பிளெண்ட் ஆகி சூப்பராக போகுது. பட் இது தனியாகவும் சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆயிடுச்சுங்க. நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நைட்டு ஒரு சூப்பரான ஒரு டின்னருங்க. நைட்டு ஒரு சூப்பரான ஒரு டின்னர் சாப்பிட்டு முடிச்சோம். சாப்பிட்டுனே தான் இருக்கும். ஃப்ரைடே நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டின்னரோட நம்ம முடிச்சிருக்கோம். யூஸ்வலாக எனக்கு ஹைலைட்டடான டிஷ்ஷஸ் தான் சொல்லுவேன். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே சூப்பராகவே தான் பிடிச்சிருந்துச்சு. ஸ்டார்டிங் வித் பன்னீர் டிக்கா. இந்த பன்னீர் டிக்காவும் மின்ட் சட்னியும் அல்டிமேட் காம்பினேஷனுங்க, சூப்பராக இருந்துச்சு. அண்ட் சிக்கன் 555 ரொம்ப சாஃப்டாகவும் ஒரு ஸ்பைசி சாஸோடையும் அதுவும் சூப்பராக இருந்துச்சு. நம்ம காரமாக சாப்பிட்றதுனால எனக்கு தால் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமராவதி சிக்கன் கறி ஒரு டாமினேட்டிங்கான ஒரு ஃப்ளேவர்னு சொல்லாங்க. இதோட ஒரு தோசை ஒரு இட்லி அதை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்லா அந்த காஞ்ச மிளகாவோட காரமும் ஒரு ஸ்பைசினஸும் ஆந்திரா டிஷ்ஷஸ்க்கான எல்லா ஃப்ளேவருமே இருக்கு. சூப்பராக இருந்துச்சு. உப்பு மட்டும் ஸ்லைட்டா அதிகமாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. அது கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். ஹைதராபாதி தம் பிரியாணி, அந்த தம் பிரியாணிக்கான ஒரு ஃப்ளேவர் வந்து எப்படி இருக்குமோ ஒரு மைல்டா, அதே சமயம் அந்த கரம் மசாலாவோட ஃப்ளேவரோட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட எல்லா மெனுவுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஈட் அண்ட் ரோமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட ஃபேஸ்புக் பேஜ் அண்ட் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் அதோட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் லீவ் பண்றேன். ஃபாலோ பண்ணுங்க, கனெக்டடா இருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி இன்னொரு டிஃபரெண்டான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா பாய், see you.